சென்னை மெட்ரோ சூப்பர் வசதி, பயணிகள் இனி பயப்பட வேண்டாம். இரண்டாம் கட்ட சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தில் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பிளாட்பார்ம் ஸ்கிரீன் டோர்களை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது. சென்னையில் நவீன, அதிவிரைவு மற்றும் சொகுசு போக்குவரத்து வசதியை மெட்ரோ ரயில்கள் அளித்து வருகின்றன. இவற்றை CMRL எனப்படும் சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் கையாண்டு வருகிறது. தற்போது முதல்கட்ட திட்டத்தின் கீழ் விம்கோ நகர் பணிமனை முதல் விமான நிலையம் வரையிலான நீல வழித்தடம், சென்னை சென்ட்ரல் முதல் பரங்கிமலை வரையிலான பச்சை வழித்தடம் ஆகியவை பயன்பாட்டில் இருந்து வருகின்றன. சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் இரண்டாம் கட்ட திட்டத்தில் மாதவரம்பால் பண்ணை முதல் சிறுசேரி சிப்காட் வரையிலான உதா வழித்தடம், கலங்கரை விளக்கம் முதல் பூவிருந்தவல்லி புறவழிச்சாலை வரையிலான காவி வழித்தடம், மாதவரம்பால் பண்ணை முதல் சோழிங்கநல்லூர் வரையிலான சிவப்பு வழித்தடம் ஆகியவற்றின் பணிகள் மும்முரமாக நடந்து வருகின்றன. வரும் 2026ஆம் ஆண்டு பயன்பாட்டிற்கு வரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிளாட்பார்ம் ஸ்கிரீன் டோர்கள் முதல்கட்ட மெட்ரோ திட்டத்தில் சுரங்க ரயில் நிலையங்களில் மட்டும் PSD எனப்படும் பிளாட்பார்ம் ஸ்கிரீன் டோர்கள் இடம்பெற்றுள்ளன. அதாவது மெட்ரோ ரயில் தண்டவாளத்தை பார்க்க முடியாது, அதில் இறங்கவும் முடியாது. ரயில் வந்து நின்ற உடன் முதலில் ரயில் நிலைய கதவுகள் திறக்கும். கூடவே மெட்ரோ ரயிலின் கதவுகளும் திறக்கப்படும். இதற்காக ஆட்டோமேட்டிக் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. விபத்துக்களை தடுக்க ஏற்பாடு. அதன் பிறகு பயணிகள் ரயிலில் ஏறிக்கொள்ளலாம். இந்த பிளாட்பார்ம் ஸ்கிரீன் டோர்கள் தண்டவாளத்தில் தவறுதலாக விழுந்துவிடாமல் வேண்டுமென்றே இறங்குவது மற்றும் விபரீத நிகழ்வுகளை தடுக்க பெரிதும் உதவுகிறது. அதுமட்டுமின்றி விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்கவும், ரயிலின் வேகத்தால் வெளிப்படும் அதிவேக காற்று பயணிகளை பாதிக்காமல் தடுக்கவும் உதவும். இரண்டாம் கட்ட மெட்ரோ. ஆனால் உயர்மட்ட மெட்ரோ வழித்தடத்தில் இவ்வாறான வசதிகள் இல்லை. இந்நிலையில் இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டங்களில் சுரங்க வழிப்பாதைகள், உயர்மட்ட வழிப்பாதைகள் என அனைத்திலும் பிளாட்பார்ம் ஸ்கிரீன் டோர்களை அமைக்க சென்னை மெட்ரோ ரயில் நிர்வாகம் முடிவு செய்துள்ளது. சீன நிறுவனத்துடன் ஒப்பந்தம். இதன் மூலம் பயணிகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். இதற்காக சீனாவை சேர்ந்த சோசுவா டைம்ஸ் எலக்ட்ரிக் என்ற நிறுவனத்துடன் 100 கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. இந்நிறுவனம் கலங்கரை விளக்கம் முதல் பூந்தமல்லி வரையிலான 26.1 கிலோமீட்டர் தூர மெட்ரோ வழித்தடத்தில் பிளாட்பார்ம் ஸ்கிரீன் டோர்களை அமைக்கும் பணியில் ஈடுபட்டு வருகிறது. அதாவது பூந்தமல்லி டு கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் வரையிலான ரயில் நிலையங்களில் பாதி உயரம் கொண்ட PSD வசதியும், கோடம்பாக்கத்தில் இருந்து கலங்கரை விளக்கம் வரை முழு உயரம் கொண்ட PSD வசதியும் இடம்பெறவுள்ளன. மற்ற வழித்தடங்களில் டோர்கள் அமைக்க படிப்படியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிகிறது. நன்றி, வணக்கம். Subscribe our channel and press bell icon for regular video updates. Thank you so much for your support.